गुड मॉर्निंग स्टूडेंट्स, आई एम पांचाली फ्रॉम श्री ललिता अंबिका मेट्रिक हायर सेकेंडरी स्कूल। टुडे आई एम गोइंग टू टेक अ लेसन फ्रॉम 10th स्टैंडर्ड फर्स्ट यूनिट फर्स्ट प्रोज। लेसन नेम इज फर्स्ट फ्लाइट। ऑथर नेम इज लिया गो फ्लाहर्टी। व्हाट इज द मीनिंग ऑफ द लेसन हिज फर्स्ट फ्लाइट। द यंग बर्ड ट्राइज टू फ्लाई। इन दिस लेसन द ऑथर शेयर द बर्ड्स फ्लाइंग एक्सपीरियंस। कम लेट्स सी द लेसन। I am going to read the lesson. The young seagull was alone on his ledge. His two brothers and his sister had already flown away the day before. He had been afraid to fly with them. Somehow, when he had taken a little run forward to the brink of the ledge and attempted to flap his wings, he became afraid. The great expanse of sea stretched down beneath. And it was such a long way down, miles down. He felt certain that his wings would never support him. So he bent his head and ran away back to the little hole under the ledge where he slept at night. Let's see the meanings. The young seagull was alone on his ledge. Seagull is a kind of seabird. We can found it along the coastal areas. Like North and South America, then Africa, Australia, this place we can find the bird. The young seagull was alone on his ledge. Ledge means a narrow shelf just out from a vertical surface. The ledge is what? Enna appadina namba window veetla window la irukku illaya window la pakkathula or gap irukum andha gap la birds la vandu ukandirukku illaya adhe maadhiri cliff ku paathomna cliff oda top la konjam place vandu konjam neetiyittu irukum anga birds la anga stay pannirukum adhu per da enna appadina ledge a narrow shelf appo indha young seagull enna pannittu irukku appadina andha ledge la irukku. His two brothers and his sister had already flown away the day before. And the young seagull ku two brother one sister irukranga avanga rendu moonu perume the day before appadina net yesterday la enna senjiranga appadina and ledge vittu parandu poidranga. He had been afraid to fly with them. Ana nama young seagull ku parakkuradhu konjam bayam andha bayam irukranaala avangaloda sendu idala parakk mudiyala. Somehow when he had taken a little run forward to the brink of the ledge and attempted to flap his wings, he became afraid. எப்படியோ சரி இங்க இருந்து பறந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு லிட்டில் ரன் ஃபார்வர்ட் கொஞ்சம் தூரம் ஓடி வந்து அந்த லெட்ஜ் பிரிங்க் ஆஃப் த லெட்ஜ் அப்படின்னா அந்த லெட்ஜோட பார்டர் இல்லை கார்னர் வரை அப்படியே ஓடி வந்து அங்கே நின்றுட்டு அதோட விங்ஸ் இருக்குல்ல அந்த விங்ஸை அப்படியே அடிச்சுட்டு ட்ரை பண்ணுது அட்டம் பண்ணும்போது திருப்பி அதுக்கு ஒரு பயம் வந்துடுது. உடனே என்ன செஞ்சிருது அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடுது பறக்கலாம் அங்கேயே நிற்குது. The great expanse of sea stretched down beneath and it was such a long way down, miles down. அது மட்டும் இல்லாம எதுக்கு பயந்தது அப்படின்னா அந்த எட்ஜில் இருந்து கீழே பார்க்கும்போது த எக்ஸ்பான்ஸ் ஆஃப் சி அந்த பறந்து விரிந்த கடலை பார்க்கும்போது அதுக்கு அது வந்து இங்கேருந்து போகிறது ரொம்ப மைல் கணக்கில் இருக்கும்ல இருக்கு ரொம்ப மைல்ஸ் கணக்கில் இருக்கும்ல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது என்ன செய்யலை அப்படின்னா பறக்கல. இதுதான் ரீசன் பறக்காததுக்கு ரீசன். He felt certain that his wings would never support him. இவ்வளோ தூரம் கடந்தது கடலை கடந்து தாண்டி போகணும் அப்படின்னா நம்மளோட விங்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு அதை நினச்சிக்கிது ஃபீல் பண்ணுது. So he bent his head and ran away back to the little hole under the ledge where he slept at night. உடனே என்ன செஞ்சிருது அப்படின்னா அந்த அந்த கார்னர்ல நிக்குது இல்லையா அந்த பார்டர் கிட்ட அந்த பிரிங்க் கிட்ட அந்த பிரிங்க்ல இருந்து என்ன செய்யுது அதோட தலையை அப்படியே பெண்ட் பண்ணிட்டு அதோட ஹோலுக்கு திருப்பி ஓடி போயிடுது. அந்த எங்க அந்த லிட்டில் ஹோல் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா அண்டர் ஏ லெட்ஜ் அந்த லெட்ஜுக்கும் அண்டர்ல இருக்கு அங்கதான் அது நைட்ல ஸ்டே பண்ணும். ஓகேவா இதான் திஸ் இஸ் த மீனிங் ஆஃப் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். லெட்ஸ் சீ த செகண்ட் பேராகிராஃப். Even when each of his brothers and his little sister, whose wings were far shorter than his own, ran to the brink, flapped their wings and flew away, he failed to muster up courage to take that plunge which appeared to him so desperate. His father and mother had come around, calling to him shrilly, scolding him, threatening to let him stop on his ledge unless he flew away. But for the life of him, he could not move. Let's see the second paragraph meaning. Even when each of his brothers and his little sister, whose wings were far shorter than his own, அதுக்கு அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த யங் சீகலோட விங்ஸோட கம்பேர் பண்ணும்போது அதோட லிட்டில் சிஸ்டர் இருக்கு இல்லையா அதாவது ஓல்டர் பிரதரை விட லிட்டில் சிஸ்டரோட விங்ஸ் வந்து ஃபோர் ஷார்ட்டாக ரொம்ப குட்டையாக தான் இருக்கு.
அந்த லெட்ஜ் வரையோ ஓடி வந்து அங்க இருந்து நிட்டு அதோட விங்ஸை ஃபிளாப் பண்ணிட்டு அங்க இருந்து பறந்து போயிடுது. And flew away. He failed to muster up courage to take that plunge which appeared to him so desperate. ஆனா இதுக்கு என்ன தோணுது அப்படினா நம்மளுக்கு தைரியம் கிடையாது அப்படி அதுக்கு தோணிடுது. நம்மளால பறக்க முடியாது அப்படி தோணுனதுனால என்ன செய்யுது அங்க இருக்கு. அந்த மஸ்டர் அப்படினா என்ன மீனிங் அப்படினா மஸ்டர் அப் அப்படிங்கிறது ஒரு ஃபேசல் வெர்ப். இங்க மஸ்டர் அப் அப்படிங்கறதோட மீனிங் பார்த்தோம் அப்படினா டு கேதர். அது தைரியத்தை எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்துக்கிட்டு அதுக்கு பறக்க முடியாது அப்படி அது தோணுனதுனால அது என்ன செய்யுது கான்ஃபிடன்ஸ் தாங்க அது லாஸ் பண்ணிட்டு ஃபெயில்டு டு மஸ்டர் அப் கரேஜ். அந்த கரேஜ் அதுக்கு இல்லாததுனால அது என்ன செய்யல அதுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்ல பறக்க முடியாது நம்மளால பறக்க முடியும் அப்படின்னு அதுக்கு தோணல அதனால அது அங்கேயே இருந்துருது. His father and mother had come around calling to him Shrilli. Shrilli அப்படிங்கிறது birds ஓட வாய்ஸ் இங்க. ஓகேவா? Shrilli means producing a high pitched sound. அந்த birds எல்லாம் கூப்பிடும்ல. For example இப்ப குருவிக்கெல்லாம் வந்து அந்த sparrow எல்லாம் இருக்கு. அந்த sparrow எல்லாம் சாப்பாடு கொடுக்கும்போது அது ரொம்ப கூப்பிடும். அப்ப இல்ல ஏதோ danger இருந்தது அப்படினா அந்த birds எல்லாம் கூப்பிடும்ல. அதோட மீனிங் தான் Shrilli. அப்ப அதோட father and mother அந்த parent அதை சுத்தி வந்துட்டு அப்படியே கத்துது அப்படியே கத்திட்டு scolding him. திட்டுது கண்ணாமன் திட்டுது நீ கேட்காத வா அப்படின்னு ட்ரை பண்ணு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுது. ஸ்கோல்டிங் ஹிம் த்ரெட்டனிங் த்ரெட்டனிங் பயமுறுத்துறது அப்படியே த்ரெட்டனிங் லெட் ஹிம் ஸ்டாப் ஆன் ஹிஸ் லெட்ஜ். நீ இந்த இங்கே இருந்துட்ட நீ இந்த லெட்ஜை விட்டு நீ பறந்து வரல அப்படின்னா நீ இங்கேயே கடந்து பட்டினியே கடந்து சாக வேண்டியதா ஸ்டாவ்னா பட்டினி பட்டினி கடந்து இங்கே நீ சாக வேண்டியதா அப்படின்னு பயமுறுத்துது. Unless he flew away, but for the life of him could not move. ஆனால் அதுக்கு உயிர் மேலே இருக்கக்கூடிய பயம் லைஃப் மேலே இருக்கக்கூடிய பயத்தினால அந்த பேர்டு என்ன செய்யுதுன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அசைய கூட இல்லை. ஓகேவா? லெட்ஸ் சீ த தேர்ட் பேராகிராஃப். தட் வாஸ் 24 ஹவர்ஸ் அகோ சின்ஸ் தென் நோபடி ஹேட் கம் நியர் ஹிம். த டே பிஃபோர் ஆல் டே லாங் ஹி ஹேட் வாட்ச்ட் ஹிஸ் பேரண்ட்ஸ் ஃப்ளையிங் அபோவ் வித் ஹிஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பர்ஃபெக்டிங் தெம் இன் தி ஆர்ட் ஆஃப் ஃப்ளைட் teaching them how to skim the waves and how to dive for fish. He had in fact seen his older brother catch his first herring and devour it standing on a rock while his parents circled around raising a proud cackle. And all the morning the whole family had walked about on the big plateau midway down the opposite cliff laughing at his cowardice. Let's see the third paragraph meaning. That was 24 hours ago. இது எப்போ நடந்தது when it was happened அப்படின்னு பார்த்தோம்னா it was happened before 24 hours. 24 மணி நேரத்துக்கு முன்னாடி இது நடந்துச்சு. அப்புறம் அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நோபடி ஹேட் கம் நியர் ஹிம் யாருமே அந்த பேர்டு பக்கத்தில் அந்த யங் சீகலோட பக்கத்தில் யாருமே வரல. ஓகேவா? த டே பிஃபோர் ஆல் டே லாங் எஸ்டர்டே டே பிஃபோர்னா எஸ்டர்டே நேற்று ஃபுல்லாகவே இந்த ஹோல் டேவுமே அந்த பேர்டு இருக்கிறதோட பேரண்ட்ஸ் அந்த யங் சீகலோட பேரண்ட்ஸு அவங்களோட பிரதர்ஸ் அந்த யங் சீகலோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்கு பர்ஃபெக்டிங் ஆஃப் ஹார்ட் ஆஃப் ஃப்ளைட் அந்த எப்படி வந்து கரெக்டாக பறக்கிறது அப்படிங்கிற அதோட கலை பறக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த கலையை டீச் பண்ணிகிட்டு இருக்கு. ஹீ ஹேட் வாட்ச்ட் ஹிஸ் பேரண்ட்ஸ் ஃப்ளையிங் அபவுட் வித் ஹிஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பர்ஃபெக்டிங் தெம் இன் தி ஆர்ட் ஆஃப் ஃப்ளைட் டீச்சிங் தெம் ஹவு டு ஸ்கிம் த வேவ்ஸ். இப்போ வேவ்ஸ் வருது கடல் அலை வருது அப்படின்னா அதில் எப்படி நம்ம கடல் அலையில் மாட்டிக்காமல் எப்படி ஸ்கிம் பண்ணுறது அப்படிங்கிறத அதை டீச் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஹவு டு டைவ் ஃபார் ஃபிஷ் அங்கேருந்து அந்த அந்த வேவ்ஸ்லேருந்து அப்படியே ஃபிஷ் வரும்போது எப்படி டைவ் அடித்து அந்த ஃபிஷ்ஷை கேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அது டீச் பண்ணிகிட்ருக்கு. இது எல்லாத்தையும் யார் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த லெட்ஜிலிருந்து அந்த யங் சீகல் பார்த்துட்ருக்கு. He had in fact seen his older brother catch his first herring and devour it standing on a rock while his parents circled around raising a proud cackle. First அது என்ன பண்ணுறதுனா அது ஓல்டர் பிரதர் ஒரு ஹெரிங் ஹெரிங் அப்படிங்கிறது ஏ கைண்ட் ஆஃப் ஃபிஷ் அந்த வஞ்சர மீன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா அந்த ஃபிஷ்ஷுக்கு நேம் தான் ஹெரிங். அந்த ஹெரிங் ஃபிஷ்ஷை ஃபஸ்ட்டு அதை கேட்ச் பண்ணி ஒரு அந்த ராக்குக்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறத அதை வந்து யார் பார்க்குறாங்க அப்படின்னா அது அது அந்த அந்த ஃபிஷ்ஷை பிடிச்சோன்னா அதோட பேரண்ட்ஸுக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படியே ரொம்ப பெருமை தாங்க அப்படியே ப்ரௌடாக அப்படியே அந்த கேக்கிள் அப்படின்னா சவுண்டு அந்த பெருமையாக அந்த சவுண்டு வரும் அந்த சந்தோஷத்தில் அதோட பேரண்ட் எல்லாமே அப்படியே சவுண்ட் அப்படியே ப்ரௌடாக சந்தோஷப்பட்டு அப்படியே கற்றுதுங்க. அதை யார் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த யங் சீகல் பார்த்துட்டு அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கு. அண்ட் ஆல் த மார்னிங் த ஹோல் ஃபேமிலி ஹேட் வாக்குடு அபவுட் ஆன் த பிக் பிளாட்யூ மிட்வே டவுன் ஆப்போசிட் கிளிஃப் லாஃபிங் அட் ஹிஸ் கவர்டேஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹோல் டே ஃபுல்லாகவே அந்த அந்த கிளிஃபோட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த கிளிஃபில் அந்த மிட்வேல பிக் பிளாட்யூ இருக்குது அந்த பிளாட்யூவில் உட்காந்துக்கிட்டு அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த லெட்ஜ் அந்த கிளிஃபில் இருக்கக்கூடிய
இந்த நெட்ல நேம் சிங்கிள் இருக்குலையா இத பார்த்து கவர்டேஸ் அப்படினா லாஃபிங் அட் கவர்டேஸ் அப்படினா அதோட கோழத்தனத்தை கவர்டேஸ் அப்படிங்கிறது கோழத்தனம் அதோட கோழத்தனத்தை பார்த்துட்டு எல்லாம் உட்காந்து சிரிச்சிட்டு கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு உட்காந்துருக்கு இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னா அந்த யங் சீகிள் உட்காந்து பார்த்துட்டே இருக்கு லெட்ஸ் சீ த ஃபோர்த் பேராகிராஃப் த சன் வாஸ் நவ் அசெண்டிங் த ஸ்கை பிளேசிங் வார்ம்லி ஆன் ஹிஸ் லெஜ் தட் ஃபேஸ்ட் த சன் He felt the heat because he had not eaten since the previous nightfall. Then he had found a dried piece of mackerel's tail at the far end of his ledge. Now there was not a single scrap of food left. He had searched every inch, rooting among the rough, dirt-caked straw nest where he and his brothers and sister had been hatched. He even gnawed at the dried pieces of eggshell. It was like eating a part of himself. Let's see the fourth paragraph meaning. The sun was now ascending the sky. காலையில பார்த்தோம் ஒரு 12 o'clock பார்த்தோம் அப்படின்னா அந்த சன் வந்து அப்படியே என்ன செய்யும் அப்படின்னா மேல வரும்ல உச்சிக்கு வரும் ஓகேவா அசெண்டிங் அப்படின்னா மேல வருது டிசெண்டிங்னா கீழே போறது இப்போ அசெண்டிங் த ஸ்கை அந்த ஸ்கையோட மேல சன் வர வர பிளேசிங் அப்படின்னா அதோட ஹீட் என்ன பண்ண ரொம்ப ஹெவியா இருக்கும் ஓகேவா பிளேசிங் வார்ம்லி ஆன் ஹிஸ் லெட்ஜ் தட் ஃபேஸ் த சவுத் அந்த அதோட அந்த லெட்ஜ் வந்து எங்க பார்த்துருக்கோம்னா சவுத் சைடு பார்த்துருக்கு அந்த லெட்ஜில் தான் நம்ம யங் சீகிள் இருக்கு இல்லையா அப்ப சன் மேல வர வர அதோட ஹீட் ஃபுல்லாவே எங்க படுது அப்படின்னா இது உட்காந்துருக்கக்கூடிய அந்த லெட்ஜில் படுறதுனால அதோட ஹீட்டை இதெல்லாம் என்ன செய்ய முடியல தாங்க முடியல பொதுவாக நம்ம சாப்பிடலனாலோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப சாப்பிடல ரொம்ப பசியோட இருக்கும் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த எந்த ஒரு இதை இருந்தாலும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும் இல்லையா ஸோ அதே மாதிரி இதுக்கு அந்த சன்னோட அந்த அந்த ஹீட்டை இதால் உங்களால் ஃபீல் பண்ண முடியுது ஹி ஃபெல்ட் த ஹீட் பிகாஸ் ஹி ஹேட் நாட் ஈட்டன் சின்ஸ் த ப்ரீவியஸ் நைட் ஃபால் எப்படி எதனால இதால் அந்த அந்த ஹீட்டை ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்டர்டே நைட்லேருந்து இது எதுவுமே சாப்பிடவே இல்லை அது மட்டும் இல்லாமல் அந்த மறுநாள் ஒன் டே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு இல்லையா ஸோ ரொம்ப பசி அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுக்கு அந்த ஹீட்டை அதுக்கு ஃபீல் பண்ண முடியுது தென் ஹி ஹேட் ஃபவுண்ட் அ ட்ரைடு பீஸ் ஆஃப் மேக்ரெல்ஸ் டெயில் மேக்ரெல்ஸ் அப்படிங்கிறது மத்தி மீன் சொல்லுவோம் இல்லையா அந்த மீன் தான் ஆனால் அதோட டெயில் ட்ரைடு பீஸ் ஆஃப் மேக்ரெல்ஸ் டெயில் அதாவது காஞ்சு போன ஒரே அந்த மேக்ரெல்ஸோட டெயில் டெயில்னா வால் மட்டும்தான் அந்த ஒரு துண்டு அது மட்டும் தான் அங்கே கிடக்கு அது என்ன செய்யுது அப்படின்னா கண்டுபிடிச்சிருது ஓகேவா தென் ஹி ஹேட் ஃபவுண்ட் எ ட்ரைடு பீஸ் ஆஃப் மேக்ரெல்ஸ் டெயில் அட் த ஃபேர் எண்ட் ஆஃப் ஹிஸ் லெட்ஸ் எங்க கிடக்கிற மேக்ரெல்ஸோட டெயில் பார்த்தோம்னா இது இந்த லெட்ஜ் இருக்கே அதுக்கு ஆப்போசிட்டா இந்த லெட்ஜுக்கும் தூரத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த மேக்ரெல்ஸோட டெயில் இருக்கு அதான் இப்ப சாப்பிட்டாங்க அதுக்கு வேற வழி கிடையாது நவ் தேர் வாஸ் நாட் எ சிங்கிள் ஸ்க்ராப் ஆஃப் ஃபுட் லெஃப்ட் அதை தவிர அந்த மேக்ரெல்ஸ் அந்த ட்ரைடு மேக்ரெல்ஸ் டெயில்ஸ் தவிர வேற சிங்கிள் ஸ்க்ராப் ஒரு துண்டு ஃபுட் கூட அங்க இல்ல ஓகே ஹி ஹேட் சர்ச் ரூட்டிங் அமாங் தி ரஃப் அது அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது ஃபுட்டு இருக்குமா அப்படின்னு எங்கே பார்த்தாலும் ஒரு இன்ச்சு பை இன்ச்சு என்ன செய்யுது அப்படின்னா தேடி சர்ச் பண்ணி பார்க்குது ஆனால் அங்கே எதுவுமே இல்லை அட் லாஸ்ட் ஹி சர்ச் எவ்ரி இன்ச் ரூட்டிங் அமாங் த ரஃப் டர்ட் கேக்கடு ஸ்ட்ரா நெஸ்ட் வேர் ஹி அண்ட் ஹிஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் ஹேட் பீன் ஹேட்ச்டு கடைசி என்ன பண்ணுது வேற எங்கெல்லாம் போய் தேடுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹேட்ச்டு அப்படின்னா குச்சி பொறிக்கிறது ஓகேவா அது அந்த அதோட ஓல்டர் பிரதர்ஸ் அப்புறம் சிஸ்டர் அது மட்டும் இல்லாமல் அந்த யங் சீகள் இவங்க எல்லாருமே அந்த முட்டையிலேருந்து வெளில வந்திருப்பாங்க இல்லையா அந்த ஹேச்சிங் அது அந்த அது இருந்த அந்த முட்டையெல்லாம் இருந்த அந்த நெஸ்ட் இருக்கு இல்லையா அது எப்படி அந்த நெஸ்ட் எப்படி மேக் பண்ணியிருக்கு அப்படின்னா அதோட பேரண்ட்டு இந்த ஸ்ட்ரா அந்த ஸ்ட்ரானா வைக்கோல் இல்லையா அந்த வைக்கோல் வச்சு தான் அந்த கூடு கட்டியிருக்கு அது உள்ளெல்லாம் போய் பார்க்குது ரூட்டிங் ஆமா அது உள்ளெல்லாம் போய் பார்த்து தேடு ஏதாவது இருக்கோ அப்படின்னு பார்க்குது ஆனால் எதுவுமே அதுக்கு கிடைக்கவே இல்லை ஈவன் நேவ் அட் ட்ரைடு பீசஸ் ஆஃப் எக்ஸல் அட் லாஸ்ட் கடைசியில் அது என்ன பண்ணுது அப்படின்னா வேற வழியே இல்லாமல் அந்த முட்டையோட அந்த எக் ஷெல் இருக்கு இல்லையா அந்த முட்டையோட ஓடு அந்த முட்டையோட ஓடெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப பசியோட இருக்கிறதுனால நேவ்டு அப்படின்னா அப்படியே கிடைக்கிறது அப்படியே எமர்ஜென்சி அப்படியே டக்குன்னு அப்படியே போட்டு கரகரமே மென்று சாப்பிடுது அது எதுவுமே பார்க்காம அருவமே படாமல் அதில் என்ன செய்யுது அப்படின்னா அதை எடுத்து சாப்பிடுது சாப்பிடும்போது அது எப்படி இருக்கு அப்படின்னா இட் வாஸ் லைக் ஈட்டிங் எ பார்ட் டு ஹிம்செல் அதோட உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை தானே சாப்பிட்ற மாதிரியான ஃபீலிங்ஸு அதுக்கு இருக்குது ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் தேங்க்யூ லெட்ஸ் சீ த கண்டினியூஷன் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் தேங்க்யூ